ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல். நான் தான் உங்கள் வாஸ்மி கேம் தமிழ். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புறேன். அதேமாதிரி புதுசாக வந்து நம்ம கேமில் வந்து ஹாரன் வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அந்த ஹாரன் வந்து நான் அடிச்சு அனுப்பி பாருங்க. அதாவது ஃபர்ஸ்ட் ஹாரன் வந்து இதான் கொடுத்துருக்காங்க, செகண்ட் ஹாரன் வந்து இதான் கொடுத்துருக்காங்க, தேர்ட் ஹாரன் வந்து இதான் கொடுத்துருக்காங்க. அதேமாதிரி நமக்கு ஸ்டேரிங்கில் கொடுத்துருக்க ஹார்னை வந்து ஒரு டச் பண்ணாவே தெரியும். அதே அந்த ஸ்டேரிங்கில் இருக்கிற ஹார்னை லாங் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா இந்த ஹார்னை அடிச்சுட்டே இருக்கும் விட்டு விட்டு. இதான் இதில் கொடுத்துருக்க மொத்த அப்டேட்டுமே. அதாவது டீம் கேபிஆர் அஃபீஷியல் அவங்க சேனலில் ரிலீஸ் பண்ண ஒரு டிராஃபிக் மோட் ஏபிகேயில் தான் இந்த ஹார்ன்லாம் சேஞ்ச் ஆகுது. அதேமாரி இதை டவுன்லோட் பண்ணுறதுக்கான லிங்க் வந்து நம்மளோட ஃபஸ்ட்டு கமெண்ட் பண்ணி வச்சுருக்கேன். மறக்காமல் அதை செக் பண்ணி பாருங்கள். அதில் ஃபுல் டீட்டெயிலாக இருக்கும்.